வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கோல்டு ட்ரிப் பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காப் சிரப்பு இந்த குழந்தைங்க குடிப்பாங்களே, இருமல் மருந்து, அது குடிச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-11 குழந்தைகள் மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான் சேர்ந்த இடத்துல இறந்துருக்காங்க. ஓகே, இந்த இன்சிடெண்ட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேசத்தில் இருக்கிற சிந்துவாரா அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 குழந்தைகள் இந்த இருமல் மருந்து குடிச்சிட்டு இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுனால அந்த இருமல் மருந்து எதுன்னு பார்க்குறப்ப அது கோல்டு ட்ரிப் பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து கம்பெனிலேருந்து ரெடி பண்ணப்பட்ட ஒரு மருந்து. ஓகே, இதுக்காக என்ன பண்ணுறோம், தமிழ்நாடு ட்ரக்ஸ் அண்ட் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து அந்த ட்ரக்ஸில் இருக்கக்கூடிய அந்த இருமல் மருந்தில் இருக்கக்கூடிய இதை டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. டெஸ்ட்டுக்கு அனுப்பின பிறகு அதில் டை எத்திலீன் கிளைக்கால், டிஇஜி இல்லாட்டி எத்திலீன் கிளைக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க, இது கலந்துருக்குது. இது தரம் இல்லாத ஒரு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பர்டிகுலர் ட்ரக்ஸ் கம்பெனிக்கு இமீடியட்டாக அந்த மேனுஃபேக்சரிங் அந்த மருந்தை தயாரிக்கக்கூடிய உரிமத்தை ரத்து பண்ணி அந்த ஃபேக்ட்ரியை கம்ப்ளீட்டாக சீல் பண்ண சொல்லி ஒரு ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. இஷ்யூ பண்ண உடனே இம்மிடியட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நம்ம யூனியன் ஹெல்த் மினிஸ்ட்ரி இருக்காங்க, இல்லை மத்திய சுகாதாரத்துறை, இவங்க ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு ஒரு 19 சாம்பிள்ஸை 6 மாநிலங்களிலேருந்து கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணுறப்ப இந்த 19 இதுலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 6 சாம்பிள்ஸில் இவங்க எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிவிட்டு இதில் டிஇஜுவல் எத்திலீன் கிளைக்கால் இது மாதிரியான எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஓகே, ஆனால் இவங்க கொடுத்த பிறகு கூட கண்டினியூவாக இந்த மத்திய பிரதேசத்தில் குழந்தைங்களாம் இறந்து போயிடுறாங்க. இதில் மத்திய பிரதேசத்தோட அந்த ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களோட இதுவும் 13 சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த 13 சாம்பிளில் 3 மட்டும்தான் டிஇஜி இல்லை, அந்த டை எத்திலீன் கிளைக்கால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, இந்த பர்டிகுலர் கோல்ட் ட்ரிப் பிராண்டை பேன் பண்ணுறாங்க மத்திய பிரதேசத்தில். இப்போ கூட சில நியூஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு டாக்டரை கூட அரெஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பர்டிகுலராக அந்த சிரப்பை கண்டினியூவாக குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்லி இவர் ப்ரெஸ்கிரைப் பண்ணதுனால நிறைய குழந்தைங்க இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டோட அந்த ஒரு இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்டை மென்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க. அதில் அந்த பர்டிகுலர் சிரப்பில் என்ன இருக்குன்னா கிட்டத்தட்ட 48% மேலே அந்த டிஇஜி ப்ரெசென்ட் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி தான் அதை என்ன பண்ணுறாங்க, பேன் பண்ணுறாங்க. சரி, இந்த டிஇஜி அப்படின்னு சொல்கிறாங்களே, டை எத்திலீன் கிளைக்கால், ஓகே, இல்லை எத்திலீன் கிளைக்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேட்ரு இது என்ன, ஏன் இது இதால் இவ்வளோ பிரச்சனை இருக்குது இந்த குழந்தைங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த டிஇஜிஎல் அப்படின்றது இந்த தொழிற்சாலைகளில் இதை கரைய வைக்கக்கூடிய ஒரு லிக்யூடாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். ஓகே, இந்த லிக்யூடு எப்படி இருக்கும்னா இது நிறம் இருக்காது, இது வாசனை கிடையாது, இது தண்ணீரை உறிஞ்சக்கூடிய ஒரு இனிப்பாக ஒரு ஸ்வீட்டிஷாக இருக்கக்கூடிய ஒரு லிக்யூடு, ஒரு திரவம். ஓகேவா, இதை கம்பெனிஸில் எதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா சீக்கிரமாக உணர்ந்து போகாது இருக்கிறதுக்கு, ஆன்டிஃப்ரீஸ்க்கும், அப்புறம் பெயிண்டில் யூஸ் பண்ணலாம், இல்லை இந்த பிரேக் ஆயில் இருக்குல்ல, பிரேக்கில் இருக்கலாம் அந்த ஃப்ளூயிட்ஸ், அதில் யூஸ் பண்ணுறாங்க, பிளாஸ்டிக்கில் ஃப்ளூயிட் பண்ணுறாங்க. இது மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான் இந்த டிஇஜி அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இது நார்மலாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நிறைய இந்த கன்சூமர் ப்ராடக்ட்டில் எல்லா ப்ராடக்ட்லேயுமே மோஸ்ட்லி இது இருக்கும். ஓகே, இது காமனாக இது என்னன்னு சொல்கிறாங்கன்னா கண்டாமினேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கலப்பட பொருள், மற்ற பொருள் கூட இது ஈஸியாக கலப்படம் பண்ணுறதுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணலாம். இது மோஸ்ட்லி என்ன பண்ணுவான்னு கேட்குறப்ப இந்த வைன் அந்த பீர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பார்த்தா ஸ்வீட்டு, அந்த ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட்டை கொடுக்கறதுக்காக இந்த டிஇஜியை மிக்ஸ் பண்ணிப்பாங்க அப்படின்லாம் சொல்லுது ரிசர்ச்சு. இந்த டிஇஜி மெடிக்கல் ஃபீல்டில் எப்படி சேருது இந்த மெடிசினில் இந்த சிரப்போடு அப்படின்னு கேட்குறப்ப, இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இந்த பார்மகூட்டிக்கல்ஸ் கம்பெனியில் சில கிளிசரின்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது கூட இது ஏதாவது கண்டாமினேஷன் ஆகிறதுனாலையோ, இல்லை அவங்க லோ குவாலிட்டி பொருளை யூஸ் பண்ணி அந்த மெடிசின் ரெடி பண்ணுவாங்களா, அது மாதிரி லோ குவாலிட்டி பொருள் யூஸ் பண்ணுறப்பையும் இந்த டிஇஜி அது கூட சேர்ந்து கண்டாமினேஷன் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சரி, இந்த டிஇஜி என்ன பண்ணும் அப்படின்னா, இது முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப இது அதனுடைய லிவரில் என்ன பண்ணும், ஒரு மெட்டபாலிக் ப்ராசஸ் ஆக்சாலிக் ஆசிட்டாக மாறும். அப்புறமா இது கிறிஸ்டல்ஸ், இந்த ஆக்சாலிக் கிறிஸ்டல்ஸ் அப்படின்னக்கூடிய சின்ன சின்ன கல்லாக மாறிட்டு அது கிட்னியில் போய் டெபாசிட் ஆகி கிட்னி ஃபெயிலியரை முதல்ல ப்ரொடியூஸ் பண்ணி அப்புறம் கண்டினியூவாக என்ன பண்ணும், வாமிட்டிங்கு, இரிட்டேஷன்ஸு, இன்னும் நிறைய கான்சிக்வன்சஸ் கொடுத்து
குழந்தைங்கள ஒரு 10 to 50 டேஸில் வந்து இறக்க வச்சிடும். இதுதான் இது ஒரு மெயின் இறப்புக்கான காரணம். இது மாதிரியான ஒரு இன்சிடென்ட் இந்தியாவில் இதுக்கு முன்னாடி நடக்கலை அப்படின்னு கேட்டால் நடந்திருக்கு. 1986 பாம்பேயில் கிட்டத்தட்ட 21 பேர் இதால் வந்து அஃபெக்ட் ஆகி கிட்னி ஃபெயிலியர் ஆகி நிறைய பேர் சேர்த்துருக்காங்க. அப்போ வந்து கிளிசரினில் இந்த டிஹெச்சோட பர்சன்டேஜ் வந்து 18.5% மேலே இருந்திருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ரீசெண்டாக இந்தியாவில் 2020 பார்த்தீங்கன்னா ராம்நகரில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கூட நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 17 குழந்தைங்க வந்து இது மாதிரியான டிஇஜி மிக்ஸ் பண்ண இந்த சிரப்பால் இறந்து போயிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிஇஜியோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 34.97% இருந்திருக்கு. ஓகேவா? இந்த இன்சிடென்ட்ஸுக்கு அப்புறம் பேரண்ட்டுக்கும் சின்ன குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் நல்ல குவாலிஃபைடு டாக்டர்ஸாக பாருங்கள். ஒரு பீடியாட்ரிஷியன்ஸ் வந்து நல்ல குவாலிஃபைடு டாக்டர்ஸாக பாருங்கள். அந்த மருந்து கம்பெனி அவங்க சஜஷன் சொல்கிறது வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பக்கம் இது சஜஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி பழைய பாட்டி வைத்தியத்துக்கு போயிடலாம்னு கூட யோசனை தோணுது. ஏன்னா பாட்டி வைத்தியத்தில் ஒன்றுமே இல்லை, குப்பைமீனியும் கொஞ்சம் உப்பும் எடுத்து அதை நல்லா அரைச்சி அதில் இருக்கிற சாறு வந்து ஒரு பாலாடை எடுத்து வாயில் ஊற்றி விடுவாங்க. ஊற்றி விட்றப்ப எந்த ஒரு இருமல் சளியாக இருந்தாலும் வெளியே வந்துடும். இருமல் இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக மேலே என்ன பண்ணுவாங்க, தொண்டையெல்லாம் தடவி விடுவாங்க. இந்த வைத்தியம் 1 நாளோ 2 நாளோ இருக்கிறப்ப இது வந்து பர்மனெண்ட்டாக வந்து ஒரு இம்யூனிட்டி பவரை கொடுத்து ப்ளஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த இருமல் கண்டினியூவாக இல்லாதப்போ பண்ணிச்சு. மேபி உங்களுக்கு குழந்தைங்களுக்கு இந்த குப்பைமேனி வைத்தியத்தை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.